ஹே கைஸ், நம்ம வண்டியோட ஃபஸ்ட்டு மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இது என்னென்னா நம்ம எக்ஸாஸ்ட் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி இருக்க ஸ்டாக் எக்ஸாஸ்ட் வந்துட்டு சவுண்ட் ரொம்ப கம்மியாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு எஸ்சி ப்ராஜெக்ட்னு ஒன்று இருந்தது, அதை வாங்கி போட்டோம். இங்கே இருக்க ஒரு லோக்கல் கராஜில் தான் பண்ணியிருக்கோம். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் சவுண்ட் எப்படி இருக்குன்ட்டு. இந்த சவுண்ட் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஸோ இதுதான் நம்ம போட்டிருக்க எக்ஸாஸ்ட் எஸ்சி ப்ராஜெக்ட், நல்லா தெரியும் உங்களுக்கு. ஸோ இங்கே பைப்பை வந்துட்டு ரிமூவ் பண்ணி வெல்ட் பண்ணியிருக்காங்க. சவுண்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.